ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம கேட்க போகிற கதை பச்சை கிளியும் தங்கக்கூடும். ஒரு சமயம் என்னாச்சு, ஒரு பர்ஷியன் மேட்சன் இருந்தான். அவனுக்கு அவனுடைய ஃப்ரெண்டு ஒரு பச்சை கிளியை தங்க கூண்டில் போட்டு கிஃப்டாக கொடுத்தான். அவன் சொன்னான், நான் இதை உனக்காக இந்தியாவிலேருந்து ஸ்பெஷலாக வாங்கியிருக்கேன். இது ரொம்ப அழகாக பேசும். நீ வெறும்னே அதுக்கு பச்சை மிளகாவை கொடு, அப்புறம் ரொம்ப அழகாக பேசுறதை நீ கேட்க முடியும் அப்படின்னு அவன் சொன்னான். ஒரு நாள் அந்த வணிகன் இந்தியாவுக்கு போக வேண்டியது இருந்தது. அப்போது எல்லார்கிட்டேயும் பார்த்து, உங்கள் எல்லாருக்கும் என்ன வேணும், இந்த மாதிரி நான் இந்தியா ட்ரிப்பு போகிறேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு பட்டுப்புடவை வேணும் அப்படின்னு அவனோட வைஃப் சொன்னான். எனக்கு டாய்ஸ் வேணும், எனக்கு ஒரு ட்ரெயின் டாய் வேணும் அப்படின்னு குழந்தை சொன்னான். வணிக அதெல்லாம் கேட்டுட்டு பச்சை கிளியை நோக்கி போயிட்டு அதுக்கிட்ட கேட்டான். எல்லாரும் என்னென்னவோ கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும் ஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டான். பச்சை கிளி உடனே, மாஸ்டர், இந்தியாவுக்கு போனீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் பச்சை கிளிங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நான் இங்கே ரொம்ப நல்லா ஒரு பெரிய வீட்டில் ஒரு சின்ன தங்க கூடில் இருக்கிறேன்னு சொல்லுங்கள், உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த வணிகனும் கண்டிப்பாக இந்த மெசேஜை அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பாஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். அப்புறம் இந்தியா போயிட்டு அவனுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கார்டனுக்கு போனான். அங்கே நிறைய கூட்டமாக பச்சை கிளிங்க இருந்தது. அவங்கக்கிட்ட போயிட்டு, பச்சை கிளிகளே, இந்த மாதிரி உன்னுடைய ஃப்ரெண்டு ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க பொஷியாவிலேருந்து, இங்கே அடப்பட்டு இருந்தாங்க, இப்போது அவங்க என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு அவன் சொன்னான். அங்கே இருந்த கிளிகளில் ஒன்று பறந்து இந்த வணிகனுடைய தோளில் உட்காந்துது. அப்படியா, அவன் நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லுச்சு. ஆமாம் ஆமாம், அவள் ஒரு அழகான தங்க கூட்டில் வாழ்கிறா, அவள் தினமும் ருசியான உணவை சாப்பிட்டுட்ருக்கா, அவள் உங்களை பார்த்தா அவங்கக்கிட்ட அவன் நல்லாவும் உயிரோடு இருக்கிறதாவும் சொல்ல சொன்னான். இப்படி வணிக சொன்னதை கேட்ட உடனே அவன் தோளில் உட்காந்துருந்த பச்சை கிளி பயந்து போய் மயக்க அடித்து கீழே விழுந்துருச்சு. அடடா, இது என்னன்னு எழுப்ப முயற்சி செஞ்சான் வணிக. ஆனால் அது எழுந்துக்கிற மாதிரி இல்லை. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பச்சைக்கிளி என்ன சொல்ல சொன்னிச்சோ அதை தான் நான் சொன்னேன், ஏன் இந்த பச்சைக்கிளி கீழே விழுந்து செத்து போச்சு அப்படின்னு ரொம்ப குழப்பமாக யோசிச்சுட்டு இருந்தான். வணிக அங்கேருந்து குழப்பமாகவே கிளம்பி வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு பார்த்தா அங்கே வாசல்லையே அவங்க மனைவியும் குழந்தையும் காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இவன் வாங்கின்னு வந்த கிஃப்ட் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அந்த பச்சை கிளிக்கிட்ட போனான். மாஸ்டர், என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தீங்களா, நான் சொன்ன செய்தியை அவங்கக்கிட்ட சொன்னீங்களா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கிளி ரொம்ப உற்சாகமாக கேட்டுச்சு. நீ சொன்ன மாதிரியே அவங்கக்கிட்ட சொன்னேன். அங்கே இருந்த ஒரு கிளி இதை கேட்டுட்டு மயங்கி கீழே விழுந்தது, அதுக்கப்புறம் எழுஞ்சிக்கவே இல்லை. நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா, ரொம்ப சாரி அப்படின்னு அந்த வணிகன் சொன்னான். அதை கேட்ட அந்த பச்சைக்கிளி மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படியே இருந்தது. திடீர்னு மயங்கி கீழே வந்துடுச்சு தொப்புன்னு. அடக்கடவுளே, ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு அந்த வணிகன் கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்புறமா அந்த தங்க கூட்டை திறந்து அந்த கிளியை வெளியே எடுத்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவனுக்கு. அப்புறம் பின்னாடி இருக்க தோட்டத்துக்கு கொண்டு போயிட்டு புதைக்கலான்னு எடுத்துகிட்டு போனான். அங்கே ஒரு பெரிய பள்ளமும் தோண்டினான். தோண்டிட்டு எடுத்து பறவையை உள்ளே வைக்கலான்னு போகும்போது அந்த பச்சைக்கிளி திடீர்னு எழுஞ்சி உட்காந்துருச்சு. அப்புறம் அப்படியே பறந்து பக்கத்தில் இருக்க செவுத்து மேலே போய் உட்காந்துருச்சு. அந்த வணிகன் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தான், அதே சமயத்தில் ரொம்ப குழப்பமாகவும் இருந்தது. அந்த பச்சைக்கிளியை பார்த்து அவன் சொன்னான், நீ உயிரோடு இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் கீழே ஏன் விழுந்த அப்படின்னு கேட்டான். அந்த பச்சைக்கிளி சொல்லிச்சு, என் ஃப்ரெண்ட் அங்கே விழுந்தால, அவள் விழுந்து சாகலை, அந்த மெசேஜை தான் எனக்கு பாஸ் பண்ணியிருக்கா. எங்களுக்கு தங்க கூண்டில் இருக்கிறத விட இந்த பறந்த வெளியில் பறக்கிறது தான் சந்தோஷம் அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்லிட்டு, என் ஃப்ரெண்டு நான் இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றதுக்காக வழி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த வணிக, ச்சே,
நான் எப்போவுமே இதை பற்றி நினச்சே பார்க்கலையே. நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற தங்க கூண்டில் அப்படின்னு தானே நினச்சேன். சாரி ஃப்ரெண்ட், நீ பறந்து போ, இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் பறந்து போ, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொன்னான். அந்த பச்சைக்கிளியும் ரொம்ப சந்தோஷமாக தன் சிறகுகளை விரித்து பறந்து போயிடுச்சு. இந்த வணிகம் மாதிரி தாங்க நம்மளில் பலர் மற்றவங்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்கும்னு நம்மளே முடிவு செய்கிறோம். அது தப்பு. மற்றவங்களுக்கு என்ன சந்தோஷம் கொடுக்குது அப்படின்றத அவங்களுக்கு கேட்டால் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ மற்றவங்களுக்கு எதனால் சந்தோஷம் வரும் அப்படின்றத நீங்கள் யூகிக்காதீங்க. அவங்க லைஃப், அவங்கள வாழ விடுங்க. இந்த கதை உங்கள் எல்லாரையும் மாற்றி யோசிக்க வச்சுருக்கணும்னு நான் நம்புகிறேன். கிளி தானே, நாய் தானே, பூனை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு அவங்க லைஃப்பை எப்படி வாழணும்னு தெரியும். நீங்கள் எந்த ரூல்ஸும் போட தேவையில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய சேனல்லேருந்து நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும்.